ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பச்சை ரெசிப்டிக் யூடியூப் சேனல். இன்றைக்கி வெல்கம் எல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னு பார்த்திங்கன்னா, ஹோலிக்காக நம்மளுக்கு ஹிக்விஷன் ப்ரைவேட் லிமிட்டட்லேருந்து கிஃப்ட் வந்திருக்கு. அதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். அதை தொட்டு பார்க்கும்போதே தெரியுது அது ப்ராடக்ட் இல்லை அப்படின்னு. ஸோ அதை நம்ம குயிக்காக அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கலர்ஃபுல்லாக 2 டிஷர்ட் அனுப்பியிருக்காங்க. அதையும் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வியூ இன் கலர் ஈவன் இன் டார்க்னஸ், கலர் வியூ சீரிஸ் கேமரான்னு போட்டிருக்காங்க. 2 ஸ்லீவ்லேயும் ஹிக்விஷன் லோகோ போட்டிருக்காங்க. கூடவே இன்னொரு பாக்ஸும் வந்திருக்கு. அதுவும் என்னென்னு குயிக்காக அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம். ஹோலி செலிப்ரேஷனுக்காக 3 கலர் பவுடர், 3 சாக்லேட் அண்ட் பாதாம் பவுடர் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு செக்யூரிட்டி ப்ராடக்டோட மீட் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வீடியோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.